ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக்கிங் ஏரியா தமிழ். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது காஃப் சிரப் ப்ரீமிக்ஸ் பவுடர். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்பப்போ நமக்கு சளி இருமல்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னா ஈஸியாக இருக்கும் அப்பப்போ நம்ம குடிக்கிறதுக்கும். நம்ம காஃப் சிரப்பும் குடிக்கலாம். ஆனால் அதுக்கு உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நேச்சுரலாகவே நம்ம இந்த மாதிரி குடிக்கிறதால நமக்கு ரொம்ப இதமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு எந்த சைட் எஃபெக்ட்ஸும் வராது. இது நல்ல ஹோம் ரெமடியாகவும் இருக்கும். இது சின்ன பசங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது ப்ரீமிக்ஸ் செய்யறதுக்காக நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்ட அப்புறம் 3/4 கப் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக சூடேற வரைக்கும் வறுத்து விடுங்க. இதில் எண்ணெயோ எதையும் நம்ம சேர்க்கலை. லைட்டாக சூடேறணும். இது ரொம்ப நேரம் வறுபட்டாலும் இதை இதனுடைய தன்மை போயிடும். அந்த ஸ்மெல், அந்த அரோமான்னு சொல்லுவோம்ல, அதுவும் போயிடும். அதனால் ஜஸ்ட்டு சூடு பண்ணுங்கள். அதே போல் சீரகம் 1/4 கப்பு. இப்போ நீங்கள் எந்த கப் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி நீங்கள் அதே அளவு நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இதுவும் சீக்கிரமாக சூடேறக்கூடியது தான் இந்த ஜீரகன்றது. ஸோ கொஞ்ச நேரம் அதாவது ஒரு 2-3 நிமிஷம் வச்சாலே போதும். உங்களுக்கு நல்லா சூடேறிடும். இதை நீங்கள் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த மிக்ஸ் எல்லாம் பண்ணிட்ட அப்புறமா இந்த பவுடர் எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு லாஸ்ட்டில் நான் அதையும் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது மிளகு யூஸ் பண்ணுறோம். இது 1 டேபிள் ஸ்பூன் அளவு 6 கிராம் வெயிட்டில் பார்த்தீங்கன்னா இதுவும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லவங்கம், இதையும் 1 டேபிள் ஸ்பூன் 6 கிராமு. அதுக்கப்புறம் பட்டை, இதுவும் 6 கிராம் அளவுக்கு. அதாவது இப்போ நீங்கள் இந்த நான் உடச்சி போட்டிருக்கேன். இது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்கள் எத்தனை வருதுன்னு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ காஃப் சிரப்பை வாங்கிறத விட இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? அடுத்த பொருள் சுக்கு. இதுவும் ஒரு 3 இன்ச் அளவுக்கு வர மாதிரி ஒரு பீஸாக இருந்துச்சுன்னா 3 இன்ச் அளவுக்கு. அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு ரோஸ்ட் பண்ண முடியாது. அந்த வறுபடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், சூடு ஏறாது. அதனால் கொஞ்சம் லைட்டாக இடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்த்து விடுங்க. அதுக்கப்புறம் ஓமம், இதுவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இதுவும் 6 கிராம் அளவுக்குன்ற மாதிரி வரும். இதையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இதை ரொம்ப நேரம்லாம் வைக்காதீங்க. சும்மா சூடு ஏறணும். ஏன்னா இதெல்லாம் சீரகம் இல்லைன்னா இந்த ஓமம் இதெல்லாம் சீக்கிரமாக சூடு ஏறக்கூடியது. அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு 12லேருந்து 15 வரைக்கும். இதுவும் 6 கிராம் அளவுக்கு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சூட்லேயே இது எல்லாத்தையும் அப்படியே லைட்டாக நீங்கள் வறுத்துடுங்க. ஸோ இதையும் நம்ம பிளேட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விடுங்க. ரொம்ப சில்லுனும் ஆற தேவையில்லை. கொஞ்சம் லைட்டு சூடாக இருந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி ஆறட்டும். ஆறிட்ட அப்புறமா மிக்சியில் நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதை இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சில்லுன்னு தான் இருக்கும். இதை நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெட்டர் கிளாஸ் பாட்டிலில் வச்சிங்கன்னா நல்லது. பிளாஸ்டிக்குன்னா உங்களுக்கு தெரியும், பிளாஸ்டிக்கெல்லாம் நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் எல்லாம் பண்ணுறது இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த பவுட்ரு எப்படி யூஸ் பண்ணோன்னா, பாத்திரத்தில் ஒரு 250 ml தண்ணி ஊற்றிக்கோங்க. பெரிய கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு நீங்கள் வைக்கணும். இது நல்ல கொதி வரணும். ஸோ இதை மூடி வைங்க. ஏன்னா அப்படியே ஓப்பனில் வச்சிங்கன்னா அதனுடைய ஸ்மெல் எல்லாம் போயிடும். ஸோ இப்போ இதில் கொஞ்சம் துளசி இலையும் சேர்த்துக்கணும். ஒரு 4-5 துளசி இலையும் சேர்த்துட்டிங்கன்னா இந்த காஃப்க்கெல்லாம் இது நல்ல ரெமெடி இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ திருப்பியும் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இது நம்ம 250 ml ஊற்றிருக்கோம். அது பாதி அளவுக்கு வரணும். இதை சிம்லேயே வைங்க, ஹையில் வச்சு நீங்கள் இதை கொதிக்க விடாதீங்க. ஸோ இப்போ பாருங்கள், இது பாதி அளவு ஆயிடுச்சு. இதை நம்ம
இப்போ ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு இதில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து வெளியில் காஃப் சிரப் அந்த மாதிரிலாம் வாங்கி குடிக்கிறதால சைட் எஃபெக்ட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். இல்லைன்னா தூக்கமாக வரும், எந்த வேலையும் செய்யவே முடியாது. அந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த மாதிரி குடிங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், இதமாக இருக்கும். உங்களுக்கு அந்த தொண்டைக்கும் ரொம்ப ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரமாகவும் உங்களுக்கு குறையும். இதில் வந்து கொஞ்சம் தேனும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் இதில் சர்க்கரையோ எதுவுமே சேர்க்கலையே அப்படின்ட்டு. இதில் வந்து தேன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கோல்டு வரும்போது இந்த மாதிரி பவுடர் இப்பயே செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வேளை கோல்டு வரப்போ நீங்கள் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.